ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸிமம் வந்து க்ளீனிங் ஒர்க்கு தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து கிட்டத்தட்ட அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5 to 6 டேஸ் ஆச்சு. ஸோ அவ்வளோ நாளுமே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணவோ க்ளோஸ் பண்ணவோ மாட்டாங்க. ஏன்னா அவங்க எதையும் வைக்கவும் மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. நம்ம ஒரு 1 வீக்காக அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஏதாவது பேட் ஸ்மெல் வந்து வரதானே செய்யும். அதனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி லாங்காக எங்கேயாவது ஊருக்கு போகிறேன் அப்படின்னா வந்ததுக்கு மறுநாள் வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்து க்ளீனிங் ஒர்க்காக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணலாம் சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நேற்றுக்கு ஈவினிங்கே பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்துவிட்டோம். வந்ததுமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் ஆனால் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணாமல் வெஜிடபிள்ஸ் உள்ளே வைக்க வேணாம் அப்படின்றதுக்காக நைட்டுக்கு வந்து வெளியிலே வந்து வச்சுட்டாங்க. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா ஏர்லியாகவே எழுந்திரிச்சு நான் வந்து க்ளீனிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா வந்து தொடச்சி வந்து எடுத்துட்டேங்க. நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினில் பெட்ஷீட்லாம் போட்டுறலாம் சொல்லி போட்டிருக்கேன். சப்போஸ் நான் வந்து ரொம்ப லாங்காக வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு தான் போவேன். அதாவது பெட்ஷீட்லேருந்து வீடு ஒட்டை எடுத்து துடைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீட்டாக வச்சுட்டு தான் நான் வந்து ஊருக்கு வந்து போவேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் மட்டும் தான் ஊருக்கு போகிறேன்றனால வந்து அப்படியே வந்து விட்டுட்டு போனாங்க. ஸோ அதனால் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஒர்க்லாம் வந்து பார்த்துட்ருக்கேன். வாஷிங் மிஷினில் வந்து பெட்ஷீட் போட்டோம் அப்படின்னா அது துவைக்கிறதுக்குள்ள நம்ம வந்து ஃப்ரிட்ஜெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நல்லா காயறதுக்குள்ளே நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இங்கே வந்து கிடைக்காது. ஸோ அதனால் கருவேப்பிலை வந்ததுக்கப்புறம் நல்லா ஆஞ்சி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருவேன். அப்படி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வந்து வரைக்கும் நல்லா வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருக்கும். அதேமாதிரி கொத்தமல்லி தலையும் அப்படி தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பழைய வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த கண்டெய்னர்லாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அது நல்லா காய வச்சதுக்கப்புறம் தான் இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு 1 வீக் தக்கன காய்கறியில் வந்து வாங்கி வைக்க மாட்டேன். ஒரு 2 டேஸ்க்கு என்ன தேவையோ அந்த மட்டும் தான் இப்போ வாங்கி வைப்பேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ தக்காளி, வெண்டைக்காய் 1/2 கிலோ, இந்த மாதிரி வந்து ஒரு 1/2 கிலோ மட்டும் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ நமக்கு தேவையோ அதை மட்டும் நான் வந்து வாங்கி வச்சுக்குவேன். அதே மாதிரி இந்த மிளகாவையும் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா தண்ணியே இல்லாத ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அழுகி போகாதுங்க. ரொம்ப நாள் வரைக்கும் வந்து வரும். நான் வந்து எல்லா காய்கறியும் மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக அந்த மாதிரி பண்ணுறத விட நம்ம என்ன காய்கறி வாங்கியிருக்கோமோ அதை வச்சே வந்து சைட் டிஷ்ஷும் பண்ணணும், குழம்பும் பண்ணணும். அந்த மாதிரி வந்து தான் வெஜிடபிள்ஸ் வாங்குவோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி கிழங்கு வந்து பண்ணிக்கலாம். இன்னொரு நாள் சாம்பாரோ இல்லை ஏதாவது புளிக்குழம்போ வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து பொரியல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ஒரு நாள் வந்து பொரிச்சிருவேன். மீதி உள்ள வெண்டைக்காய் வந்து குழம்பு வச்சுருவேன். அந்த குழம்பு வைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை மாதிரி வந்து பண்ணிடுவேன். இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் நான் வந்து என்கிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி தான் நான் வந்து சமைக்கவே செய்வேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி வந்து கிடச்சிது. அதனால் அதே பாக்ஸில் பழைய கருவேப்பிலை பாருங்கள், நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கின கருவேப்பிலை கொஞ்சம் மிச்சம் இருந்தது. கருவேப்பிலை வந்து நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். நான் வந்து அதிகமாக வந்து சாப்பாட்டில் வந்து எடுத்துக்குவேன். சப்போஸ் நிறைய கருவேப்பிலை இருந்தது அப்படின்னா அது வந்து பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது சாதத்தில் போட்டுக்கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவேங்க. இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா லைட்டாக என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் மாதிரி வந்து காட்டுறேன். அவ்வளோவா ஒன்றும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இருக்காது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஃப்ரிட்ஜு தான். வாங்க உங்களுக்கு லைட்டாக வந்து காட்டுறேன். ஃபஸ்ட் நான் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குன்றதை நான் வந்து காட்டுறேன். இப்போது ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்கக்கூடிய ரேக்லலாம் நான் என்ன வந்து வச்சுருக்கேன்றதை உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். மேலே உள்ள ரேக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை எள்ளெல்லாம் வந்து வெளியில் வைக்கும்போது ஈஸியாக வந்து வண்டு விழுந்துரும். ஸோ அதனால தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கசகசா, இந்த மாதிரி முந்திரி இதெல்லாம் வந்து மேலே வச்சுருப்பேன். ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பாட்டில்ஸ் எல்லாமே எசன்ஸ் அண்ட் ஃபுட் கலர் தான். இல்லை பாப்பா வந்து அடிக்கடி கேக் வேணும்னு கேட்பா. ஸோ அதனால் கடையில் வாங்கி கொடுக்குறத விட நானே வந்து வீட்டில் வந்து பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து கேக்கு யூஸ் பண்ணக்கூடிய எசன்ஸ் ஐட்டம்ஸ் வந்து இருக்கும். கீழே இருக்கிற இந்த ரேக்கில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மசாலா
மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண மசாலா தாங்க. ஸோ அதனால் அப்படியே வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னா அதிலே வண்டு வந்து விழுந்துரும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண மசாலா அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரவா, மைதா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். இந்த பாக்ஸில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி வந்து இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறனால வெளியில் வந்து வைக்க முடியாதுன்றனால உள்ளே வந்து வச்சுருக்கேன். அது ஒரு கீழே உள்ள ரேக்கில் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சாஸ் ஐட்டம்ஸ், வினிகர், ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்குங்க. இந்த ரேக் ஐட்டம்ஸில் ஃபுல்லாமே இதுதான். சீஸ் அண்டு யூஸ் பண்ண பன்னீர்லாம் இந்த பக்கம் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் எடுத்து மீந்து போச்சுன்னா மட்டும்தான் நான் வந்து ஃப்ரீசரில் வைப்பேன். ஐஸ்கிரீம் இந்த மாதிரிலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுற பழக்கம் கிடையாது. அதே மாதிரி இந்த இதில் என்ன இருக்குது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உடைக்காத பாக்கெட்டில் இருக்கக்கூடிய முந்திரி பருப்பு, பாதாம், வால்நட் இதெல்லாமே இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு தேவையானது வெளியில் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் வெளியில் வச்சோம் அப்படின்னா இங்கே வந்து ஈஸியாக வந்து வண்டு விழுவும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எறும்பு இங்கே வந்து நிறையா ஜாஸ்தி. அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் தான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கின ஒரு சாஸ் தான். இது யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அப்படியே வந்து வச்சிட்ருக்கேன். இந்த உள்ள ரேக்கில் என்ன பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணாத மசாலா பாக்கெட் வாங்கி நம்ம வந்து ஓப்பன் பண்ணாமல் இருப்போம் இல்லையா, அதெல்லாம் அந்த பாக்ஸில் வச்சுருப்பேன். இந்த பெரிய பாக்ஸில் பார்த்திங்கன்னா கேக் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கும். கொக்கோ பவுடர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அதில் வந்து இருக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அந்த ஐட்டம்ஸ். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா பால் ஆடை எடுத்து வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்குவேங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவு வந்து அரைக்கல. ஏன்னா ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ மாவு அரைக்கலன்றனால எம்டியாக வந்திருக்கு மேலே உள்ள ப்ளேஸ். அதே மாதிரி வெல்லம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறதுனால நான் ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். வெளியில் வச்சா எனக்கு வந்து எறும்பு வந்து வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நம்மளோட ஃப்ரிட்ஜில் நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த ஐட்டம் மட்டும் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து மாவு இருக்கும். இன்றைக்கி வந்து மாவு வந்து இல்லை, அவ்வளோதாங்க. தக்காளி எல்லாமே நான் வந்து இப்போ வெயில் டைம்ன்றனால தக்காளியுமே கூட நான் வந்து இப்போது ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். வெளியில் வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அழுகி போயிடுது. இதே மழை டைம்னால் நான் வந்து வெளில வச்சுருவேன். இப்போ வெயில் டைம்ன்றனால உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. நான் க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க 2 பேரும் யூஸ் பண்ணுற கிளாத் எடுத்துகிட்டு வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில். இப்போ 2 பேருக்குமே பார்த்திங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு தோசை ஊட்டிட்டு நானும் வந்து எனக்காக வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பசஞ்சு வச்சுருக்கேன். ஸோ சப்பாத்தி போட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடை ஃபுல்லாக ஒற்றை எடுக்கணுங்க, தூக்கணும், வீடு துடைக்கணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் கையோடு அப்படியே அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம அப்படியே வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக வந்து மாறிடும். உகன் குட்டிக்கு வந்து ஸ்டார் தோசை வேணுமா, பாப்பாவுக்கு வந்து ஏதாவது வந்து பொம்மை தோசை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஸோ அவங்க சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கேட்குற டிசைனில் பண்ணி கொடுக்கலாம் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஸ்டார் மாதிரி போட்டு தோசை விட்டுட்ருக்கேன். தோசைக்கு வந்து சட்னி பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து தக்காளி, கொத்தமல்லி தழைலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொத்தமல்லி சட்னி மாதிரி காலையில் வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டியூட்டி போகிறதுக்கு டைம் ஆனதுனால அவங்களுக்கு பண்ணும்போதே எங்களுக்கும் சேர்த்தே வந்து சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டாங்க. இப்போ உகன் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ரெடி. இப்போ பாப்பாவுக்கு வந்து ஏதாவது பொம்மை சேஃபில் வந்து தோசை கேட்டால், ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு நான் வந்து ஒரு பொம்மை வந்து தோசை மாவுலே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நார்மல் தோசையை விட இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்றது. நான் வந்து நேற்று நைட்டுக்கு வந்து சப்பாத்தி போட்ட மாவு வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதனால் எனக்காக வந்து சப்பாத்தி மாவு வந்து எடுத்து வெளில வச்சுருக்கேன். நான் வந்து எண்ணெய் போடாமல் அப்படியே தான் சப்பாத்தி வந்து போட்டு சாப்பிடுவேன். ஸோ எனக்காக வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஒரு சப்பாத்தி போட்டுக்கிட்டேன். எனக்கு சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு அதே சட்னி தாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வீடு ஃபுல்லாக வந்து நான் வந்து ஒற்றை எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டுருக்கேன். கிச்சன் வந்து கொஞ்சம் மோசமாகவே வந்து இருந்தது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கிச்சனில் இருக்கக்கூடிய மேட்டை மட்டும் பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் கழித்து வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரே நாள்லேயே வந்து இருக்கிற எல்லா மேட்டையும் வந்து வாஷ் பண்ண மாட்டேங்க. இன்றைக்கி வந்து கிச்சனுக்குள்ளே வாஷ் பண்ணேன்னா இன்னொரு நாள் வந்து ஹாலில் அப்புறம் பெட்ரூம் யூஸ் பண்ணக்கூடிய மேட்டை வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நாள் வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு என்கிட்ட இருக்காதுன்றதுக்காக நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரூமில் இருக்கக்கூடிய மேட்டை வந்து வாஷ் பண்ணுவேன். அப்படியே பார்த்திங்கன்னா மாப் போடலாம் சொல்லிட்டு மாப் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவும் தம்பி பார்த்திங்கன்னா வெளியில் வந்து மணலில் வந்து விளாண்டுட்ருக்காங்க. மாவு போட்டு முடிச்சுட்டு கையோடு அவங்களே வந்து குளிக்க வச்சிட்டேன் அப்படின்னா என்னோடய காலையில் ரொட்டீன் வந்து அப்படியே முடிஞ்சிடும். கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மத்தியானத்துக்கு வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு தான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காலைல சொல்லிட்டு போயிட்டாங்க இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வேணும்னு சொல்லிட்டு.
இப்போ பாப்பாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் வந்து மணல் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அது நல்ல வெயில் வேறு. ஸோ மணலில் விளையாடும்போது உடம்புலாம் வந்து அரிக்கும். அதெல்லாம் விளையாண்டது போதும்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து மாப் போடுற கேப்பில் பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரும் வெளியில் போய் விளையாட எடுத்துகிட்டு போன பொருட்கள் எல்லாத்தையும் அவங்களே வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க எப்போவும். ஏன்னா மணலில் விளையாண்டா மட்டும் அந்த மாதிரி வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த பொருளை வந்து க்ளீன் பண்ண சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க க்ளீன் பண்ணி முடித்ததும் அவங்கள அப்படியே குளிக்க வச்சிட்டேன் அப்படின்னா என்னோடய ஒர்க் வந்து முடிஞ்சது. உகன்குட்டி பார்த்திங்கன்னா வெளியில் விளையாடுறேன்னு சொல்லிட்டு தலையில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மணலாக போட்டுட்டு வந்திருந்தான். ஸோ அதனால் வந்து அவனுக்கு வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணி விட்டேன். தலை வந்து காயிலெல்லாம் அவனுக்கு வந்து ஈஸியாக வந்து சளி பிடிச்சிரும் 2 பேருக்குமே. அதனால் பார்த்திங்கன்னா ட்ரையர் வந்து போட்டுட்ருக்கேன். மறுபடியும் வெயிலில் போய் கொஞ்சம் நேரம் தலையை காய வைக்கலான்னு பார்த்தா மறுபடியும் மணலில் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ட்ரையர் வந்து போட்டுட்ருக்கேன். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து ட்ரையர் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ஹேர் லாஸ் வந்து அதிகமாக வந்து இருக்கும். பாப்பாவுக்குமே பார்த்திங்கன்னா மேலுக்கு மட்டும் தான் ஊற்றிருந்தேன். பட் இருந்தாலும் அவளுக்கு வந்து முடியலெல்லாம் கொஞ்சம் ஈரமாக வந்து இருந்தது. ஸோ அவளுக்குமே சேர்த்து லைட்டாக வந்து ட்ரையர் போட்டு விட்டேங்க.